குட் மார்னிங் மக்களே, வெல்கம் பேக் டு அவர் சேனல் ஆர்ஜி டாக்கஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக நீங்கள் தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி என்ன வீடியோன்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். லாஸ்ட்டாக ஒரு சர்வீஸ் எடுத்துகிட்டு போனாங்க. அதுலேருந்து ஆரம்பித்த பிரச்சனை தாங்க இது சுசுக்கியில். இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோவாக உங்களுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். அண்டு இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன் உங்களுக்கு நீங்களும் ஃபேஸ் பண்ணியிருக்கலாம், இனிமேல் ஃபேஸ் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பும் இருக்குது. ஸோ வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த வீடியோவை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எந்த மாதிரி ஒரு பிரச்சனையை நான் ஃபேஸ் பண்ணேன், ப்ராப்ளமை ரிசால்வ் பண்ணி வெளியே கார் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படிங்கிறத பற்றி தான் உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்ல போகிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் நம்ம வீடியோவை பாருங்கள். அண்டு நம்ம வீடியோவை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆலில் வச்சுக்கோங்க. அண்டு என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடி தரேன், அதையும் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நம்ம எர்டிகா யூஸ் பண்ணுறோம். வாங்கி ஒரு 1 year 10 months கிட்ட ஆகுது மக்களே. இன்னும் ஒரு 2 months ஏப்ரல் ஸ்டார்ட் ஆச்சுன்னா 2 years கம்ப்ளீட் ஆகுது. வண்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு குறைன்னு எதுவும் சொல்ல முடியாது. நல்ல வண்டி. அதே மாதிரி ஒரு 10க்கு ஒரு 7.5 8 தருவேன்னு வச்சுக்கோங்களேன். பட் ஆனால் பிரச்சனைங்கிறது சர்வீஸில் தான் இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. ரொம்பவுமே அன்ப்ரொஃபஷ்னல். இவங்கெல்லாம் சர்வீஸில் இருக்கிறவங்களுக்கும் சரி, சர்வீஸ் அட்வைஸராக இருக்கிறவங்களுக்கும் சரி, ஒரு இன்டர்வியூன்னு ஒன்று கண்டக்ட் பண்ணுறாங்களா, அதில் அந்த மாதிரி வச்சு தான் ரெக்ரூட் பண்ணுறாங்களான்னு தெரியல நம்மளுக்கு. ரொம்பவுமே ஒரு பிரச்சனை வருதுன்னா அது எங்கன்ட்டு அவங்களால டயக்னோஸ் பண்ண முடியல. ஸோ ஃபஸ்ட்டு எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னா, ஃபஸ்ட்டு சர்வீஸ்லேருந்தே மக்களே, ஃபஸ்ட்டு சர்வீஸ்லேருந்தே இப்போ வாஷிங் சரியில்லை வண்டி. அதுக்கப்புறம் செகண்ட் சர்வீஸில் நான் அண்டர்சேஸ் பெயிண்ட் பண்ணேன். ஸோ அது எல்லாமே பெயிண்ட் பண்ணதுக்கு பாடி ஃபுல்லாகவுமே அந்த டாட்ஸ் இருந்தது. ஸோ இது இப்படியே ஒரு பிரச்சனை. அண்டு நம்ம கார் ஒரு ஆக்சிடெண்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் அந்த டிங்கரிங் ஒர்க்கு சுத்தமாக சரியில்லை. நான் உங்களுக்கு அந்த ஃபோட்டோ போடுறேன், ஆக்சிடெண்ட் ஆன ஃபோட்டோவும் அந்த டோரில் இருக்கிற அந்த இதுவும் ரெடியான ஃபோட்டோவும் போட்டிருக்கேன் பாருங்கள். ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் பாருங்கள். இது என்ன மாதிரி ஒரு ஒர்க்குன்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலாக நான் 3 சர்வீஸ் ஆத்தரைஸ் சர்வீஸ் சென்டர் சேஞ்ச் பண்ணிட்டேன். சரி, ஒருத்தர் தான் இப்படி இருக்காங்க, இன்னொருத்தர் கொஞ்சம் பெட்டராக இருப்பாங்கன்னு பார்த்தா 3மே ஈக்குவலான ஒரு இதுதான் மக்களே. வெளியில் கொடுத்துருந்தாலே ஒரு நல்ல ஒரு சர்வீஸ் கிடச்சிருக்கோம் போல். நம்ம ஏன் வெளியில் கொடுக்கக்கூடாது அப்படின்னா, வாரண்ட்டி இருக்குங்க வண்டிக்கு. நான் எக்ஸ்டெண்டட் வாரண்ட்டியும் போட்டு வச்சுருக்கேன். அது தப்புன்னு சொல்லலை. அது ரொம்பவுமே எக்ஸ்டெண்டட் வாரண்ட்டிங்கிறது ரொம்பவுமே நம்மளுக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு இது. எனக்கு நார்மல் வாரண்ட்டி முடியறதுக்கே இன்னொரு 2 years நார்மல் வாரண்ட்டி 40,000 kilometers. நான் எக்ஸ்டெண்டட் வாரண்ட்டி 5 years அண்டு 1 lakh kilometers போட்டிருக்கேன். இப்போ கூட நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் நம்மளுக்கு மெசேஜ் பண்ணார், கமெண்ட் பண்ணார், என்னை நான் வண்டி எடுக்க போகிறேன் பிரதர், அதாவது எனக்கு எக்ஸ்டெண்டட் வாரண்ட்டி கண்டிப்பாக போடணும் அப்படின்ட்டு என்னை கம்பல் பண்ணுறாங்க, போடலாமா அப்படின்னு ஒரு சஜஷன் கேட்டிருந்தார். நான் அவருக்கு அதுதான் சொன்னேன், கண்டிப்பாக போடுங்க. எக்ஸ்டெண்டட் வாரண்ட்டிங்கிறது ரொம்பவுமே முக்கியமான ஒன்று. நம்மளுக்கு எதாவது பார்ட்ஸ் போச்சுன்னா நம்மளுக்கு வாரண்ட்டியில் க்ளைம் பண்ணி அதை மாற்றி தருவாங்க அப்படின்னு சொல்லி தான் சொன்னேன். பட் ஆனால் இந்த இடத்துல என்னென்னா, வாரண்ட்டி இருக்கும்போது நம்மளால் வெளியில் பண்ண முடியாது. அது ஒன்று. உள்ள சர்வீஸ் சென்டரில் ஒரு நல்ல ஒரு மெக்கானிக் கிடையாதா, அது என்னன்னு தெரியல. நம்மளுக்கு உள்ளே என்ன நடக்குதுன்னு நம்மளுக்கு தெரியல. நம்மளுக்கு கூட நம்ம கிட்ட பேசுகிறது சர்வீஸ் அட்வைசர் பேசுகிறாரு. அவர்கிட்ட நம்ம எவ்வளோ சொன்னாலும் ஒரு நாளைக்கு ஒரு இத்தனை கார் தான் பார்க்கணுன்னு அப்படி இருக்குதா அப்படின்னு தெரியல. இப்போது நம்ம கார் எடுக்கிறாருங்களா சர்வீஸ்க்கு, கூடவே சேர்த்து ஒரு 3 காரோ 4 காரோ எடுக்கிறாருன்னு வச்சுங்களேன். அவருக்கு அதை ஃபாலோ பண்ண தெரியல. இப்போது 2 காரு மினிமமாக ஒரு நாளைக்கு எடுக்கிறாருன்னு வச்சுங்களேன், ஒரு ஃபாலோஅப் இருக்கும். கஸ்டமர் இந்த இஷ்யூலாம் சொன்னார், இதை நம்ம ஃபாலோ பண்ணி டெலிவரியும் போது அதை செக் பண்ணி தரணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். பேசிக்கான ஒரு தாட் இருக்கும்னு வச்சுங்களேன். நிறைய வண்டி எடுக்கிறதுனால அவருக்கு மறந்துடுது. ஹியூமன் தானே, ஸோ மறந்துடுதா சம்திங். இப்போ நம்மளும் ஒரு அர்ஜென்ட்டில் எடுத்துகிட்டு வந்துடும், மறுநாள் பார்க்கும்போது அந்த இஷ்யூ தெரியுது. ஸோ ஃபஸ்ட்டு எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னா, லாஸ்ட் மந்த்து ஜனவரி எண்டு. இன்றைக்கி டேட் பார்த்திங்கன்னா February 9th. ஸோ ஜான்வரி எண்டில் நான் வெளியில் போயிட்டு வரும்போது வண்டி இன்ஜின்லேருந்து ஒரு சின்ன நாய்ஸ் மக்களே. நான் உங்களுக்கு அதை போடுறேன் பாருங்கள்.
ஸோ இதுதாங்க அந்த நாய்ஸு. இது வந்து எங்கேருந்து வருதுன்னு என்னால் டயக்னைஸ் பண்ண முடியல. நான் என்ன பண்ணேன், நம்மளோட மெக்கானிக் இருக்கார், உங்களுக்கு தெரியும், ஆல்ரெடி நம்ம வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. அந்த நாய்ஸ் வந்த நைட்டே வந்து அவர்கிட்ட எடுத்துகிட்டு போனேன். வண்டியை எடுத்துகிட்டு போயிட்டு நான் காட்டும்போது அவர் என்ன சொன்னார், இது வந்து அந்த பெல்ட் இருக்குங்களா, பெல்ட் டென்ஷனர்லேருந்து வருது, அதை டைட்டாக பிடிச்சிக்குது. அந்த பெல்ட்டை வந்து ஒரு டென்ஷனர் வந்து டைட்டாக பிடிச்சிக்குது. என்ன சொல்கிறது, அதில் 2 பேரிங் இருக்குது. அதில் 2 பேரிங் வந்து அந்த பெல்ட்டை டைட்டாக பிடிச்சிருக்கு. அவர் என்ன சொன்னார், அந்த பேரிங்லேருந்து தான் சவுண்டு வருது, இந்த பேரிங்கை மாற்றணும் அப்படின்னாரு. நம்ம மாற்றிடலாமான்னு கேட்டார். நான் சொன்ன வாரண்டியில் இருக்குது, நான் வந்து சுசுக்கிலே கொடுக்குறேன் அப்படின்னாரு. அதுக்கு எவ்வளோ ஆகும்னு நான் கேட்டேன். பேரிங்னா மோஸ்ட்லி ஒரு 3000லேருந்து 3500 கிட்ட வரும். அது போடுறதுக்கு ஒரு 1500 வாங்குவாங்க. ஸோ 5000 அபோவ், மேக்ஸிமம் 6000க்குள்ளே முடிச்சிடும் அப்படின்னு. சரி, நான் என்ன பண்ணேன், சரி வாரண்ட்டி இருக்குது, நம்ம கை வைக்கக்கூடாது அதெல்லாம். சரி, நேராக எடுத்துகிட்டு போயிட்டு ஷோரூமில் கொடுத்தேன். ஆல்மோஸ்ட் நம்ம வண்டி வந்து சர்வீஸ் பண்ணி 9500 கிலோமீட்டர்ஸும் ஓடிடுச்சு. மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா 25000 கிலோமீட்டர் ஓடிருக்கு மக்களே. நான் வண்டியை கொடுக்கும்போது 25600 சம்திங் ஓடிருக்கு. ஸோ இப்போ நான் எடுத்துகிட்டு போயிட்டு சர்வீஸ் கொடுக்குறேன். சர்வீஸ் கொடுக்கும்போது நான் சொல்லியே கொடுக்குறேன், இந்த மாதிரி நிறைய இஷ்யூ இருக்குங்க, ஆல்ரெடி நான் சர்வீஸ் கொடுத்துட்டு சரியாக பண்ணலன்ட்டு திருப்பி வர வைக்கிறீங்க, இந்த வாட்டி அதை பண்ணாதீங்க, சொல்லியே கொடுக்குறேன். இந்த மாதிரி ஆயில் சேஞ்ச் பண்ணுங்கள். அதே சமயத்தில் எனக்கு இந்த மாதிரி டென்ஷனரில் வந்து நான் அப்படின்னு சொல்ல, டென்ஷனர் நான் மென்ஷன் பண்ணல, அதை நம்ம பண்ணக்கூடாது. ஸோ இந்த மாதிரி இன்ஜின்லேருந்து எனக்கு சவுண்டு இருக்குது, அதை அரெஸ்ட் பண்ணி கொடுங்க அப்படிங்க. இந்த சவுண்டு வந்து பார்த்திங்கன்னா கோல்ட் ஸ்டார்ட்டில் வராது. நம்ம ஃபஸ்ட் டைம் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் ஓடி இன்ஜின் வந்து கொஞ்சம் ஹீட் ஆகணும். ஹீட் ஆனதுக்கப்புறமா அந்த சவுண்ட் வர ஆரம்பிக்குது மக்களே. ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது இருக்காது. அட்லீஸ்ட் ஒரு 1/2 hour வண்டி ரன் ஆகணும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் தான் வருது. எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு ஈவினிங் எனக்கு கால் வருது, வண்டி ரெடி ஆகிடுச்சு, வந்து எடுத்துங்கன்ட்டு. பில் வந்து பார்த்திங்கன்னா 8000 சம்திங். நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பேன், வீடியோ நான் உங்களுக்கு லிங்க் தரேன், பாருங்கள் அந்த வீடியோ. அதாவது சரி, நான் போயிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் அங்கே போனதுக்கப்புறம் பார்த்தோன்னா வண்டி சுத்தமாக வாஷ் பண்ணவே இல்லை, சரியாகவே இல்லை, மண் அப்படியே இருக்குது. திருப்பியுமே அந்த சர்வீஸ் அட்வைசர்கிட்ட சொல்லலாம், வண்டி சரியாக வாஷ் பண்ணலாங்கன்னா அவர் திருப்பி எடுத்துகிட்டு போகிறாரு. எடுத்துன்னு வந்து ஒரு 10 நிமிஷத்தில் கொடுத்துட்டார் வண்டியை. ரொம்ப டிலே ஆகிடுச்சு. நான் போனது 6 மணிக்கு, வண்டி என் கையில் கிடச்சது 7:30 மணிக்கு. இப்படின்ட்டு வண்டி ரெடி ஆகிடுச்சின்னு சொல்லி போனதுக்கு இவ்வளோ டைமு. சரின்னு போயிட்டேன். கிளம்பி வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமே நம்ம அங்கேருந்து இங்கே வரத்துக்குள்ளேயே எனக்கு அந்த சவுண்டு வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ரொம்ப இரிட்டேட் ஆகுது எனக்கு. மறுநாள் காலையில் என்ன பண்ணேன், ஒரு 8 o'clock இருக்கும், ஒரு 5 பேருக்கு மெயில் பண்ணேன். ஸோ அந்த நான் உங்களுக்கு இப்போ வீடியோ காட்டினேன் இல்லைங்களா, அந்த சவுண்டு, அந்த வீடியோவோட அண்டு 2-3 இடத்துல அப்படியே மண். அந்த வீடியோ பாருங்கள், தெரியும். ஸோ அது எல்லாமே ஃபோட்டோ எடுத்து அந்த வீடியோ எடுத்து மாருதிக்கு 5 மெயில் பண்ணேன். நான் உங்களுக்கு அந்த மெயில் ஐடி என்னன்னு சொல்கிறேன் அப்புறம், அது என்ன கதைன்ட்டு. ஸோ 5 மெயில் பண்ணேன். காலையில் 8 மணிக்கு பண்ணேன். அதுக்கப்புறம் எனக்கு வேலை, அதுக்கப்புறம் கிளம்பிட்டேன். ஒரு 5 மணி இருக்கும் ஈவினிங்கு அந்த மெயிலுக்கு ரிப்ளை வந்தது. இந்த மாதிரி அந்த மாருதியிலேருந்து ஒருத்தரோட நேமும் அந்த பர்டிகுலர் டீலர்ஷிப்லேருந்து ஒருத்தரோட நேமும் போட்டு, இவங்க 2 பேரும் உங்களை ஃபாலோ பண்ணுவாங்க, நீங்கள் வந்து வண்டியை வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணுங்கள், நாங்கள் வந்து சரி பண்ணுறோம் அப்படின்ட்டு ஒரு மெயில் வந்தது. மெயில் வந்ததுக்கப்புறம் ஒரு 5-10 மினிட்ஸ்லேயே எனக்கு அந்த டீலர்கிட்ட வந்து கால் வந்ததுங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா சிசிஎம், கஸ்டமர் கேர் மேனேஜர். அவங்ககிட்டருந்து கால் வந்தது. அவங்க என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி ப்ராப்ளம் சொல்லியிருக்கீங்க, நாங்கள் வந்து நாளைக்கு பர்சன் அனுப்பிச்சு உங்கள் வண்டியை வந்து எடுத்துக்கிறோம், ரிசால்வ் பண்ணி கொடுத்துட்றோம் அப்படின்னா. நான் அப்போயும் சொன்னேன், இந்த மாதிரி நிறைய இஷ்யூ இருக்குங்க, எனக்கு சர்வீஸில் உங்கள்கிட்ட உள்ளாமான்றதே எனக்கு டவுட்டாக இருக்குது, வேறு ஏதாவது சர்வீஸ் சென்டராக பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லை சார் எங்களுக்கு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் மெயில் இருக்குது, ஸோ நாங்கள் வந்து ரிசால்வ் பண்ணி கொடுக்குறோம், இந்த வாட்டி அந்த தப்பு நடக்காது அப்படின்ட்டு 3rd February, 3rd வந்து செவ்வாய்க்கிழமைன்னு நினைக்கிறேன், காலையில் நம்ம பக்கத்தில் தான் ஒருத்தர் டிரைவர் இருக்கார் போல். ஸோ வீடு இருக்குது போல். அவர் நேராக வந்து ஒரு 8 மணி இருக்கும் வண்டி எடுத்துகிட்டு போனார். எடுத்துகிட்டு கிளம்பி போயிட்டார். ஈவினிங் ஒரு 5 மணி இருக்கும். ஸோ இல்லை, முன்னாடியே ஒரு 12 மணி இருக்கும். வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு எனக்கு வண்டி ரீச் ஆனதுனா கூட யாரும் ஃபோன் பண்ணி சொல்லலை. அப்புறம் நானே தான் ஃபோன் பண்ணி கேட்டேன். வண்டி ரீச் ஆகிடுச்சு அந்த சிசிஎம்க்கு, நான் தான் ரிசீவ் பண்ணேங்க, வண்டி உள்ளே போயிருக்கு, செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. நான் அப்புறம் ஒருத்தர் 12 மணிக்கு ஒரு கால் வந்தது. பேசினா அவர் வந்து அந்த சர்வீஸோட மேனேஜர். ஸோ நம்ம வண்டியை வந்து பார்க்குறவர் மேனேஜர்.
அவர் தான் வந்து ஃபாலோ பண்ணுறாரு. அவர் கால் பண்ணார், இந்த மாதிரி என்ன பிரச்சனை ஏது என்னான்ட்டு எல்லாத்தையும் கேட்டுக்கினாரு. ஓகேங்க நான் ஈவினிங் கால் பண்ணுறேன் அப்படின்னு வச்சுட்டாரு. ஒரு 5:30க்கு நான் கால் பண்ணேன் திருப்பி. ஸோ ஒரு 5:30 இருக்கும் மக்களே, நான் கால் பண்ணேன் திருப்பி அவங்களுக்கு. கால் பண்ணி வண்டி என்னங்க ஆச்சு, எதுவும் சொல்லலை எனக்கு அப்படின்ட்டு. அதுக்கு நடுவில் வந்து ஒரு ஆப் இருக்குது, சுசுகியோட ஒரு ஆப்பு. அதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன நடக்குதுன்ட்டு அதில் அப்டேட் பண்ணணும். நான் உங்களுக்கு காட்டுறேன் அந்த ஆப்பு. வெறும் வந்து ஆன்கோயிங் சர்வீஸ் மட்டும்தான் அதில் போட்டிருந்தது. என்ன இஷ்யூ, ஃபோட்டோஸு எதுவுமே அப்லோட் பண்ணல. ஆக்சுவலாக என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்காருங்க, அவர்கிட்ட வந்து ஹுண்டாய் இருக்குது. என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு வண்டி சர்வீஸ்க்கு உள்ளே வந்ததுன்னா என்ன பண்ணுறாங்க, என்ன சேஞ்ச் பண்ணுறாங்க அப்படின்ட்டு வாட்ஸ்அப்பில் அப்டேட் பண்ணுறாங்க. சுசுகியில் எனக்கு டொயோட்டாலேயும் இது இருக்குது, அப்டேட் பண்ணுவாங்க. சுசுகியில் ஒரு அப்டேட்டும் கிடையாது. வண்டி வந்து ரீச் ஆச்சாங்க கூட வந்து நம்மளுக்கு அப்டேட் பண்ண மாட்டாங்க. நான் ஃபோன் பண்ணி கேட்கணும் தான். பர்டிகுலராக சொல்கிறேன், இந்த மேனேஜர் இருக்காருங்களே, அவருக்கு வந்து ஃபஸ்ட் டைம் எனக்கு கால் பண்ணார். அதுக்கப்புறம் எல்லா கால்ஸுமே வந்து நான் பண்ண கால்ஸு. எதுவுமே நிறைய கால்ஸ் ஆன்சர் பண்ண மாட்டார். கேட்டால் மீட்டிங்கில் இருக்கேன் அப்படின்னுவார். திருப்பியும் அந்த மிஸ்டு கால் இருக்கேன்னு பார்த்துட்டும் கால் பண்ண மாட்டாருங்க. ஒரு கஸ்டமர் சர்வீஸுங்கிறதே சுத்தமாக கிடையாது. சரி, நெக்ஸ்ட்டு வந்து இஷ்யூக்கு வருவோம். இப்போ வந்து மணி ஒரு 5:30, வண்டி வரலைங்களா அப்படின்ட்டு, கிளம்பிடுச்சிங்களா, என்னாச்சு ரெடி ஆகிடுச்சிங்களான்னு கேட்கறதுக்கு கால் பண்ணுறேன். அவர் என்ன சொன்னார்னா, இப்போ தாங்க ரேம்ப்லேருந்து இறக்கணும், பார்த்துட்ருக்கோம். என்னென்னா அந்த 2 பேரிங் இருக்குல்ல, அதுலேருந்து தான் சவுண்டு வருது. இப்போ தான் அதை சர்வீஸ் பண்ணியிருக்காரு. அதை சேஞ்ச் பண்ணல, சர்வீஸ் பண்ணியிருக்கோம். ஒரு டெஸ்ட் ட்ரைவ் போயிட்டு வண்டியை வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு அமுச்சு விட்ருவோம், நான் கால் பண்ணுறேன் அப்படின்னு வச்சுட்டாரு. மணி வந்து ஒரு 6:30, 7 o'clock இருக்கும். திருப்பியும் நான் கால் பண்ணதுக்கு, சார் டிரைவர் இப்போத்துக்கு அவைலபிலிட்டி இல்லை, வண்டி இப்போ தான் வந்து டெஸ்ட் ட்ரைவ் போகிறதுக்கு நின்றுட்டுருக்கு, மார்னிங் வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வந்து க்ளீனாக அமுச்சு விட்றேன் சார், ஏற்கனவே வந்து இந்த வாஷிங் ப்ராப்ளம் வேறு சொல்லியிருக்கீங்க, பார்த்து உங்களுக்கு அமுச்சு விட்றேன் அப்படின்னாரு. ஸோ 3லேருந்து 4க்கு போயிடுச்சு. செவ்வாய்க்கிழமையிலேருந்து புதன்கிழமைக்கு இப்போ ஸ்கிப் ஆகிடுச்சு. புதன்கிழமை காலையில் நான் ஒரு 11 மணிக்கு 11:30க்கு கால் பண்ணுறேன். கால் பண்ணதுக்கு, சார் இப்போ தான் வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணோம், திருப்பியும் வந்து லைட்டாக அந்த நாய்ஸ் இருக்குது, இப்போ வந்து சம் லூப்ரிகேட்டை என்னோ பண்ணணும், கொஞ்சம் இருங்க நானும் பார்த்துட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னா, நான் ஈவினிங் திருப்பியும் ஒரு 5 o'clock பண்ணுறேன். 5 o'clock பண்ணதுக்கு, சார் ரெடி ஆகலை வண்டி, நாளைக்கு தான் வந்து ரெடி ஆகும், உங்களுக்கு வந்து இப்போ வந்து புதன்கிழமையிலேருந்து வியாழக்கிழமைக்கு போயிடுச்சு, வியாழக்கிழமை நான் வந்து உங்களுக்கு கொடுத்துட்றேன். வந்து நம்ம மாற்றினதில் வந்து அதில் 2 பேரிங் இருக்கும் மக்களே, நான் உங்களுக்கு அதோடய ஃபோட்டோ போடுறேன். 2 பேரிங் இருக்கும். இது வந்து எனக்கு ஒரே பார்ட்டா இல்லை பேரிங் மொத்தம் தனித்தனியாக மாற்றுவாங்களா அப்படிங்கிறது தெரியல. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஏற்கனவே வந்து சுசுகியில் ஒருத்தர் இருந்தார், அவர்கிட்ட கேட்டால் இது ஒரே பார்ட் நம்பரில் தான் அங்கே வரும், இது தனித்தனியாலாம் மாற்றுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. பட் ஆனால் இவர் என்ன சொல்கிறார், ஃபஸ்ட்டு நாங்கள் ஒரு பேரிங் மாற்றினோம், அது நாய்ஸு கண்ட்ரோல் ஆகிடும்னு பார்த்தோம், அப்புறம் பார்த்தா திருப்பியும் இன்னொரு பேரிங்லேருந்து நாய்ஸ் வந்தது, அதை மாற்றணும் அப்படின்றாரு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. தெரிஞ்சவங்களை கேட்டாலும் அந்த மாதிரி வாய்ப்பு இல்லை, இது ஒரே பார்ட்டு, அதாவது பார்ட் நம்பர் அப்படின்றாங்க. இது வந்து அப்படி மாற்ற முடியாதுங்க. ஸோ இவர் சொல்கிறாரு, ஒரு பேரிங் மாத்திரம், இன்னொரு பேரிங் வந்து சவுண்டு வருது, திருப்பி அதை மாற்றணும் அப்படின்ட்டு. எப்போ சொல்கிறாருன்னா வியாழக்கிழமை சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, வெள்ளிக்கிழமை காலையில் 11 மணிக்கு உங்கள்கிட்ட வண்டி இருக்கும், எனக்கு வெள்ளிக்கிழமை முக்கியமான அப்பாயின்மெண்ட் ஒன்று இருக்குங்க, டாக்டர்கிட்ட போகணும், ஹாஸ்பிட்டல் போகணும், வீட்டில் பெரியவங்களை கூப்பிட்டு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2 மணிக்கு என்ன அப்பாயின்மெண்ட்டு. நான் கேட்குறேன், 2 மணிக்கு வந்து எனக்கு அப்பாயின்மெண்ட்டுங்க, கரெக்டாக எனக்கு வண்டி எப்போ வரும் சொல்லுங்கள், இல்லைனா வெளியில் நான் வண்டி அரேஞ்ச் பண்ணிப்பேன் அப்படின்ட்டு. அவர் என்ன சொன்னார், 11:30, 12 o'clock உங்களுக்கு வண்டி இருக்கும் அப்படின்றாரு. சரி நானும் விட்டேன். கரெக்டாக மணி ஒரு 12 o'clock மறுநாள் நான் வந்து ஃபோன் பண்ணும்போது அவர் என்ன சொல்கிறாரு, சார் இப்போ தான் வந்து பார்ட் வந்து சேஞ்ச் பண்ண போயிருக்கு, உள்ளே கொஞ்சம் நேரம் ஆகும் அப்படின்றாரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 12 மணிலேருந்து 4:30 மணி வரைக்கும் அவர் ஃபோன் எடுக்கலைங்க. நானும் ஃபோன் பண்ணுறேன், சிசிஎம்க்கு பண்ணால் ஃபோன் எடுக்கலை. சரி கிளம்பி போயிடலாமான்ட்டு ஒரு இது பார்த்திங்கன்னா, எனக்கு ஹாஸ்பிட்டல் போக வேண்டியது இருக்குது, வெளியில் வண்டி அரேஞ்ச் பண்ணி திருப்பி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டு 4:30 மணிக்கு ஃபோன் எடுத்தார். சாரி அவர் எடுக்கல, சிசிஎம் தான் எடுத்தாங்க. இந்த மாதிரி கேட்குறேன், என்னங்க ஆச்சுன்னா, சார் இன்றைக்கி ஃபுல்லாக மீட்டிங்கில் இருந்தோம், அதனால் ஃபோன் எடுக்க முடியல அப்படின்றாங்க. எனக்கு வந்து இப்போ ஒரு கஸ்டமர் ஃபோன் பண்ணுறாரு, ஒரு 5 நிமிஷம், ஒரு 2 செகண்டு இருங்க சார், நான் வெயிட் பண்ணுங்கள், நான் பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படி இல்லைன்னா, மீட்டிங்கோட தாட் ப்ராசஸ் என்னங்க, கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷனு, அதை ஃபுல்ஃபில் பண்ணாமல் வெறும் மீட்டிங்கே அட்டன் பண்ணிகிட்டு இருந்தால் அது என்ன அர்த்தம்?
ஸோ இப்படி போயிட்டு இருந்தது. அது அப்போயும் அவர் ஃபோன் எடுக்கலை. இவங்க வந்து கனெக்ட் பண்ணாங்க எனக்கு கான்காலில் கனெக்ட் பண்ணி அவர் சொல்கிறாரு, சார் இப்போ தான் பார்ட் ஆர்டர் பண்ணியிருக்கோம், அது வந்து வரத்துக்கு 1 ஹவர்லேருந்து 1.5 மணி நேரம் ஆகும், ஃபிட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்றாரு வெள்ளிக்கிழமை. சரி ஓகே. நான் அதுக்கப்புறம் நிறைய கான்வகேஷன் போச்சுங்க. எனக்கு கொஞ்சம் ரொம்ப கோவம் வந்துருச்சு. ஒரு நாய்ஸ் கோசம் ஒரு 4 நாள் வண்டி நிற்கிது மக்களே. இது வந்து என்னோடய ஓன் நியூஸுக்கு இருக்குது. எர்டிகாவில் நிறைய வந்து பார்த்திங்கன்னா இப்போ டீ போர்டு வண்டி இருக்குது. 4 நாள் வண்டி நின்றுதுன்னா அவங்களுக்கு என்ன லாஸ் ஆகும் மட்டும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ரொம்ப பெரிய விஷயம் கூட கிடையாது, ஒரு சின்ன நாய்ஸை அரெஸ்ட் பண்ணுவோம். ஸோ இதுக்கு வந்து 4 நாள். இப்போ தான் வந்து அவர் உண்மையிலே பார்த்திங்கன்னா அவர் மதியானம் தான் பார்த்தேன். அதாவது வெள்ளிக்கிழமை எப்போ போச்சு, செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளிக்கிழமை மதியானம் தான் அந்த பார்ட்டியே ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அது வந்ததுக்கப்புறம் ஃபிட் பண்ணி அப்படி இப்படின்ட்டு எனக்கு ஒரு 7:30 மணிக்கு வீட்டுக்கு வந்ததுங்க வண்டி. ருக்கோ ஜரா சபர் கரோ. வண்டி வரும்போதே திருப்பி அந்த நாய்ஸ். எனக்கு என்ன பண்ணுறது என்ன பேசுறதுன்னு தெரியல. வண்டி வருது வீட்டுக்கு, நான் உங்களுக்கு திருப்பியும் அந்த வீடியோவை போடுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்களா? ஸோ அதே நாய்ஸு, அதே சவுண்டு அந்த டென்ஷனர் கிட்ட இருந்தோ எங்கே இருந்தோ வருதுங்க. அதை வந்து அவங்களால இது பண்ண முடியல. அவங்க வந்து கோல்ட் ஸ்டார்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. அவங்க மேலே தப்புன்னு சொல்லலை, மாற்றிட்டு அதை கோல்ட் ஸ்டார்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. அங்கே பண்ணதில் அங்கே கோல்ட் ஸ்டார்ட்டில் வராது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வண்டி ஓடிச்சுனா மட்டும்தான், ஒரு 1/2 hour ஓடிச்சுனா மட்டும்தான் வந்து அந்த சவுண்ட் வர ஸ்டார்ட் ஆகுதுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். இங்கே வரும்போதே அந்த சவுண்டுங்க. இன்னொரு ஓஸ்டான ஒரு கேஸ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நான் ரொம்ப கோவத்தில் இருந்தேன். அந்த மாதிரி சவுண்டு வருது, அதை வந்து ரிசால்வ் பண்ணல, 4 நாள் வண்டி நிறுத்திட்டாங்க அப்படின்ட்டு. வண்டி மேலே இருந்த ரேடியோ ஆண்டனா இருக்குங்களே, அது இப்போது மிஸ்ஸிங்கு. அவர்கிட்ட கேட்கும்போது, நான் பார்க்குறேன் சார், செக் பண்ணுறேன். அவர் மேனேஜர் கால் பண்ணலங்க, கால் எடுக்கலை. நைட்டு வந்த டிரைவர்கிட்ட தான் கேட்டேன். அவருக்கு இல்லை சார், நானும் செக் பண்ணல வரும்போது அப்படின்ட்டு. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், ஆண்டனா மிஸ்ஸிங்கு. நான் வந்து கால் பண்ணால் எடுக்கலை, ஏன்னா ரொம்ப லேட்டாகவும் ஆகிடுச்சு, வீட்டுக்கு போயிருப்பாங்க. அது ஓகே. நான் என்ன பண்ணேன், வாட்ஸ்அப்பில் வந்து அந்த சவுண்டு அந்த ஆண்டனாவை காணோம் அப்படின்ட்டு சிசிஎம்க்கும் போட்டு விட்டேன், அந்த சர்வீஸ் மேனேஜருக்கும் போட்டு விட்டேன். நாளைக்கு நான் எடுத்துகிட்டு வரேங்க, தயவு செஞ்சு எனக்கு வந்து கிளியர் பண்ணி கொடுங்க. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணேன், கஸ்டமர் கேர், சுசுக்கியோட கஸ்டமர் கேருக்கும் கால் பண்ணேன். அங்கே கால் பண்ணால் ஒரு ஹிந்தி பையன் ஒரு இங்கிலீஷில் பேசினா எப்படி பேசுவானோ அந்த மாதிரி பேசுகிறான், தமிழில் கிடையாதுன்ட்டான். ஒரு இங்கிலீஷ் அதாவது ஹிந்தி கலந்த ஒரு இங்கிலீஷுங்க. அது அப்படியே பேசி கம்ப்ளைண்ட்டும் பண்ணிட்டேன். அது ஒரு வேஸ்ட்டு. மறுநாள் வந்து திருப்பியும் வந்து எல்லாத்தையும் போட்டு ரிசால்வ் ஆகலை அப்படின்ட்டு அந்த 5 பேருக்குமே மெயில் அடித்தேன். மெயில் பண்ணி திருப்பியுமே வந்து மறுநாள் காலையில் ஒரு 10 o'clock அவங்க வந்து அந்த சிசிஎம் வந்து ரிப்ளை பண்ணாங்க எனக்கு அந்த வாட்ஸ்அப்லேயே. மறுநாள் காலையில் வாங்க சார், கண்டிப்பாக வந்து ரிசால்வ் பண்ணி தரோம், ரொம்ப சாரி அப்படின்ட்டு. எனக்கு சாரிலாம் வேணாம் மேடம், எனக்கு வந்து வண்டியை வந்து கொஞ்சம் கிளியர் பண்ணி கொடுங்க அந்த நாய்ஸை. ஏன்னா இன்ஜின்லேருந்து வருதுங்க. அது அப்படியே அக்ரவேட் ஆச்சுன்னா எங்கேருந்து வருதுன்னு நம்மளுக்கு தெரியல. எங்கேயாவது நம்ம போகும்போது ஒரு ப்ராப்ளம் ஆகலாம். அந்த டைனமோ இருக்குங்களா, அந்த டைனமோ சுற்றி தான் வந்து அந்த பெல்ட் வந்து பாஸ் ஆகுது. எங்கேயாவது போய் கட் ஆச்சுன்னா ஸ்டேரிங் கட் ஆகிடும், டைனமோ கட் ஆச்சுன்னா நம்மளுக்கு பவரை வந்து ஜென்ரேட் பண்ணி பேட்ரி கொடுக்காது, வண்டி வந்து பிரேக் டவுன் அளவுக்கு போயிடும். ஸோ இது வந்து கண்டிப்பாக பார்த்தாகணும். நம்ம எடுத்துகிட்டு போனேன். மறுநாள் காலையில் நான் இதை மென்ஷன் பண்ணேன், எனக்கு வந்து நாளைக்கு ரிசால்வ் பண்ணலன்னா நெக்ஸ்ட்டு வந்து லீகல் ஸ்டெப் எடுப்பேன். கன்சியூமர் ஃபோரமுக்கு வந்து நான் நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் வந்து நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அவங்க வந்து அதெல்லாம் பண்ணாங்க, நான் வந்து சரி பண்ணித்தரேன், நாங்கள் வாங்க 10 o'clock வாங்க அப்படின்னாங்க. அப்போ தான் வந்து நாங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாகவும் மீட்டிங்லாம் முடிச்சுட்டு, சரி நான் இங்கேருந்து வீட்டிலேருந்தே 10 o'clock கிளம்பி அங்கே போனேன். போய் வண்டியை கொடுத்ததுக்கு நம்மளுக்குன்னு ஒருத்தரை வந்து அந்த ஃப்ளோர் சர்வீஸ் அட்வைஸரை வந்து இது பண்ணி வண்டியை உள்ளே எடுத்துகிட்டு போயிட்டார். ஸோ எடுத்துகிட்டு போயிட்டு கரெக்டாக ஒரு 12 o'clock வரைக்கும் வெயிட் பண்ணேன். அப்போ வந்து அவர் எடுத்துகிட்டு வந்தார். திருப்பியும் உள்ளே கூப்பிட்டாங்க, என்ன உள்ளே கூப்பிட்டு கொண்டு போயிட்டு கட்டினார். அந்த பெல்ட்டை வந்து ரிமூவ் பண்ணிகிட்ருக்காங்க, அதாவது இன்ஜின் பெல்ட்டை வந்து ரிமூவ் பண்ணிட்டு இப்போ பாருங்கள் நாய்ஸ் வருதான்ட்டு. நாய்ஸ் வரல இப்போது.
ஸோ நாய்ஸ் எங்கேருந்து வருது அப்படின்னா இந்த பார்ட் பாருங்களேன். இது வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் பம்ப்பு, இன்ஜினுக்கு வந்து அந்த கூலண்ட்டை அனுப்புகிற பம்ப். அது அந்த பம்பில் ஒரு பேரிங் இருக்குது, அந்த பேரிங்லேருந்து நாய்ஸ் வருது. ஸோ அந்த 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 செட்டையே வந்து மாற்றணும். இது வந்து பார்ட் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது, ஆனால் இப்போ நம்மக்கிட்ட இல்லை. இதுலேருந்து ஸ்டோர்லேருந்து சம்திங் எங்கேயோ யார்ட்லேருந்து வரணுமோ என்ன சொன்னார். அது வரத்துக்கு ஒரு 2 hours ஆகும் அப்படின்னாரு. நீங்கள் வந்து வீட்டுக்கு போயிடுங்க, நான் வந்து அமுச்சு விட்டுறேன்னாரு. முக்கியமாக அன்றைக்கி ஈவினிங் எனக்கு ஒரு ரிசப்ஷன் ஃபங்க்ஷன் ஒன்று இருக்குது. சார் எனக்கு வண்டி கொடுங்க, நான் வந்து மண்டே உங்களுக்கு எடுத்து வந்து கொடுக்குறேன். அதாவது நான் இப்போ ரெக்கார்ட் பண்ணுறது வந்து மண்டே 9th கொடுக்குறேன் அப்படின்னாரு. இல்லை சார், வண்டி இருக்கட்டும், நான் பண்ணி கொடுத்துட்றேன், நான் கண்டிப்பாக வந்து 5 மணிக்குள்ளே உங்களுக்கு வண்டி வந்துடும் அப்படின்னாரு. ஸோ திருப்பியும் வந்து மேனேஜரு நம்ம வண்டியை பார்க்குற மெக்கானிக்கு, சிசிஎம்மு அண்டு இப்போ புதுசாக வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா அந்த ஃப்ளோர் மேனேஜர்னு சொல்லி, அவர் தான் நம்ம வண்டியை பார்த்தார். அதுக்கப்புறம் அவர் ஆனால் நல்ல மனுஷன் மக்களே. எப்போ ஃபோன் பண்ணாலும் எடுப்பார். அதே மாதிரி கரெக்டாக அப்டேட் பண்ணுறாரு என்ன நடக்குது அப்படின்ட்டு. ஸோ இதெல்லாம் முடிஞ்சது. நான் வந்து வீட்டுக்கு வந்துட்டேன். கரெக்டாக வந்து ஒரு 5:30க்கு வண்டி ரெடி ஆகிடுச்சு. அப்புறமா ஒரு ஃபோனில் வந்து வண்டியை கொஞ்சம் ஓட்டி இது வீடியோ எடுத்து அனுப்பிச்சார். இதுதான் சார் இப்போ ப்ராப்ளமு, இந்த இடத்துல தான் இது போயிருக்கு அப்படின்ட்டு வீடியோ எடுத்து அனுப்பிச்சார். ஸோ வண்டி வந்துருச்சு. அதே மாதிரி ஆண்டனா மறந்துட்டார். திருப்பியும் நான் வந்து அவருக்கு ரிமைண்ட் பண்ணேன். ஆண்டனா வந்து புதுசாக வந்து போட்டு கொடுத்தாரு நம்மளுக்கு. ஸோ இது நான் என்ன சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டே நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கேர் எடுத்து கஸ்டமர் வண்டி வந்து இத்தனை வாட்டி வந்துட்டு போகுது, இவ்வளோ கம்ப்ளைண்ட் ஆகுது அப்படின்ட்டு ஒரு கேர் எடுத்து நம்மளுக்கு அந்த வண்டியை வந்து பார்த்துருந்தாங்கன்னா, தேவையில்லாமல் அந்த டென்ஷனரில் நாய்ஸ் வந்து உண்மையிலே வரல போல். அதை வந்து தேவையில்லாமல் வந்து நம்மளுக்கு வாரண்டியில் க்ளைம் பண்ணி மாற்றிருக்காரு. அண்ட் இப்போது வந்து அந்த பம்பு, வாட்டர் பம்பை வந்து மாற்றிருக்காங்க. ஸோ 2 பார்ட்டை வந்து நம்மளுக்கு வாரண்டியில் மாற்றிருக்கு. எனக்கு வந்து ஒரு பைசா செலவு கிடையாது. எனக்கு செலவுன்னு பார்த்திங்கன்னா, அந்த 4 நாள் வண்டி இல்லாமல் நான் வெளியில் போகும்போது யூஸ் பண்ணதுக்கு எனக்கு செலவு. அதே மாதிரி பெட்ரோல் வந்து ஒரு 1000 ரூபாய்க்கு போட்டிருப்பேன். வண்டி போகிறது வர்றது உள்ளே செக் பண்ணுறது. ஸோ அதுதான் செலவு எனக்கு. வாரண்டியில் இப்போ வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. இதை வந்து ஒரு சிம்பிளாகவே 1 டேலே முடிச்சிருக்கலாம் மக்களே. ஃபஸ்ட்டு வந்து அந்த சர்வீஸ் விடும்போதே அவர் சரியாக கரெக்டாக வந்து அதை வந்து பார்த்துருந்தாருன்னா இவ்வளோ டென்ஷன் தேவையில்ல, இவ்வளோ நாள் தேவையில்ல. எனக்கு ஆல்மோஸ்ட் வந்து அந்த சர்வீஸ்லேருந்து பார்த்திங்கன்னா 6 days வந்து இதுக்கு எடுத்துருக்கு. 6 days வந்து ஒரு வண்டி இல்லை என்கிட்ட. சரி, நான் பர்சனலாக யூஸ் பண்ணுறேன், ஓகே. இதே டீபோர்டு வச்சுருக்காங்க, இந்த மாதிரி ஒரு இஷ்யூவை வந்து ஃபேஸ் பண்ணாங்களாம். அந்த 6 நாள் வந்து அவங்களுக்கு வருமானம் இல்லாமல் போகும். ஒரு டியூ கட்ட முடியாது, ஒரு இஷ்யூ ஆகும் இல்லைங்களா. ஸோ இதை வந்து தவிர்க்கணும். ஒரு அவேர்னஸ் வேணும். ஸோ நம்மளுக்கு வந்து தெரியுது யாருக்கு வந்து மெயில் பண்ணணும், மெயில் பண்ணால் இது வந்து எவ்வளோ சீரியஸாக எடுத்துப்பாங்க அப்படின்ட்டு ஒரு அவேர்னஸ் இருக்குது. இப்போது தெரியாதவங்க ஒரு அவேர்னஸ் இல்லை, வந்து சர்வீஸ் சென்டரில் விட்டால் நம்மளுக்கு நல்லா பண்ணி தருவாங்க, ஆத்தரைஸ்டு சர்வீஸ் சென்டர் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து நிறைய பேர் இருப்பாங்க இல்லைங்களா. ஸோ அவங்களுக்குலாம் வந்து இது தெரியணும். அதனால தான் உங்ககிட்ட வந்து நான் அதை ஷேர் பண்ணிக்கிறேன் மக்களே. உங்களுக்கு வந்து அந்த மெயில் ஐடிஸ் நான் என்னென்ன அனுப்பினேன் அப்படின்ட்டு உங்களுக்கு வேணும்னா என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடி இருக்குது, அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிவிட்டு எனக்கு டிஎம் பண்ணுங்கள். டிஎம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தரேன் கண்டிப்பாக. இது வந்து நான் சுசுக்கியில் இந்த மாதிரி மெயில் ஐடிஸை வந்து இது பண்ணேன். இது மாதிரி நிறைய வந்து உங்களுக்கு சர்வீஸ் சென்டர்லேயே ஒட்டி வச்சுருப்பாங்க. யார் யாருக்கு வந்து மெயில் ஐடி வந்து யார் யாருக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுமோ அவங்களுக்கு மெயில் ஐடியோட ஃபோன் நம்பர்ஸுமே இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இருக்கும். ஸோ இதெல்லாம் இருக்குது. ஒரு சர்வீஸுங்கிறது தான் இந்த நம்ம சுசுக்கியோட பெரிய பிரச்சனைங்க. ஒரு ஃபாலோ அப் கிடையாது. ஒரு ஜென்யூன் ஆத்தரைஸ் சர்வீஸ் சென்டர்னோ அதுலேயே வந்து அந்த ஆண்டனா வந்து கைட்டிட்டு போயிடுறாங்க. ஸோ வேறு என்னன்னா நம்ம கைட்டினாங்க, அதாவது ஒரு ஆண்டனா நம்மளுக்கு தெரியுது இது மிஸ்ஸிங்குங்கிறோம். வேறு ஏதாவது பார்ட் வந்து கைட்டு நம்மளுக்கு எப்படி தெரியும்? நடக்காதுன்னு அது சொல்ல முடியாதுங்க. நடந்துருந்ததுன்னா ஸோ ஒரு ஜென்யூனிட்டி வேணும், ஒரு டிரான்ஸ்பரன்சி வேணும். இவ்வளோ தான் கேட்குறோம். ஒரு சர்வீஸ் பண்ணுறீங்க, ஒரு காசு இல்லாமல் எதுவும் பண்ணுறதில்ல, எல்லாமே காசு தாங்க. காசு வாங்கிட்டு தான் வந்து நம்மளுக்கு பண்ணுறாங்க அந்த சர்வீஸு. அதை வந்து க்ளீனாக பண்ணிவிட்டு போங்க அப்படிங்கிறது தான் நான் சொல்கிறது. உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு இஷ்யூ நடந்துருந்தால் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், நம்ம ஷேர் பண்ணிப்போம். தென்
நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஃபைனலி வந்து அந்த இஷ்யூ வந்து ரிசால்வ் ஆச்சு. ஸோ முந்தானேத்து தான் வண்டி வந்தது. இப்போ தான் வந்து ஒரு லாங் எடுத்துகிட்டு போயிட்டு வந்தேன். சவுண்ட் எதுவும் அந்த நாய்ஸ் எதுவும் வரல, பரவாயில்ல, அது நல்லா இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆல்ல வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. புதுசாக ஒரு வண்டி எடுக்க போகிறாங்க, இல்லை சுசுக்கியில் தான் எடுக்கிறீங்க அப்படின்னா இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கங்க மக்களே. நான் எடுக்க வேணான்னு சொல்லலை. ஒரு நல்ல ஆத்தரைஸ்டு சர்வீஸ் சென்டரு உங்களுக்கு தெரியும், பர்சனலாக வந்து உங்களுக்கு உள்ளே வந்து ஆள் தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக தாராளமாக எடுக்கலாம். இல்லை ஒரு செகண்ட் ஒப்பீனியன் வச்சுக்கோங்க, வேறு வண்டி எதாவது எடுக்கலாமா அப்படின்ட்டு. ஸோ அதெல்லாம் பார்த்து எடுங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களை சீக்கிரம் மீட் பண்ணுறேன். பாய்.